வணக்கம். 8ஆம் வகுப்பு பயிற்சி 3.2 பேஜ் நம்பர் 87 5வது சம் பாருங்கள். வகுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 32y² மைனஸ் 8yz வகுத்தல் 2y. அதாவது இந்த டேர்மை ஃபுல்லாக 2yயால் நம்ம வகுக்கணும் அப்படின்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு வகுத்தல் எழுதிக்கலாம். 32y² மைனஸ் 8yz பை என்னது 2y அப்படின்னு எழுதிக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த 2yங்கிறது 32y²க்கும் 8yzக்கும் பொது. அப்புறம் எப்படி எழுதிக்கலாம்? 32y² பை 2y மைனஸ் 8yz பை 2y அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ வகுத்தலில் நம்மளுக்கு வந்து ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா? அடுக்குக்குறி விதிகளை வகுத்தல் ஃபார்முலா பாருங்கள். x⁻m பை x⁻n சமம் எக்ஸின் அடுக்கு m மைனஸ் n அப்படிங்கிற ஃபார்முலா இருக்குது நம்மளுக்கு. அதாவது அடிமான ரெண்டு ஒரே மாதிரி இருந்து வகுத்தலில் இருந்ததுன்னா அடுக்குகளை கழிச்சிக்கலாம் அப்படிங்கிற மீனிங் தான். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பரை கெழுவை பார்க்கலாம். இங்கே 2 இருக்குது, இங்கே 32 இருக்குது. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 32 வரும். 2 2. இப்போ 32 தெரியலனா சைடில் வகுத்து பாருங்கள். 2 2 மீதி 1 6 2 12. அப்புறம் இங்கே என்ன வரும்? 16. சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே மேலே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். இப்போ பாருங்கள், அடிமான ரெண்டும் ஒய்யாக இருக்குது. அப்படின்னா அடுக்குகளை அடுக்குக்குறி விதிகள் ஃபார்முலாவில் வகுத்தல் ஃபார்முலா வச்சு கழிச்சிக்கலாங்க இல்லையா? அப்படின்னா 2 மைனஸ் 1 என்ன வரும்? 1. அப்படின்னா இங்கே பாருங்கள் 16 ஒய்யின் அடுக்கு 1. இப்போ அடுத்தது மைனஸ். இப்போ கெழு பாருங்கள் என்ன வரும்? 2 2 4 2 8. அப்படின்னா இங்கே 4 போட்டுக்கலாம். இப்போ அதில் பாருங்கள் அதே மாதிரி இங்கே ஒய்யே இருக்குது. ஸோ அப்போனா ஒய் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ நீங்கள் கழிச்சிங்கனாலும் இங்கே கெழு 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது. 1 மைனஸ் 1 0. நம்மளுக்கு ஃபார்முலா இருக்குது. ஒய்யின் அடுக்கு 0 அப்படின்னா ஆன்சர் வந்து நம்மளுக்கு 1ன்னா நம்மளுக்கு போட தேவையில்ல. பேலன்ஸ் இருக்கிறது என்ன இருக்குது? இஜெட். அப்படின்னா இந்த சமக்குரிய ஆன்சர் 16y மைனஸ் 4z. கெழுவில் 1 போட்டாலும் 1 தான், போலினாலும் 1 தான். சாரி, அடுக்கில். சரிங்களா? இப்போ அடுத்த சம் பாருங்கள். இதுலேயே செகண்ட் சம்மு 4m² இன்ட்டு n³ ப்ளஸ் 16m அடுக்கு 4 n² மைனஸ் m இன்ட்டு n. இதை எதால் வகுக்கணும்? 2mn நம்ம வகுக்கிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த 2mn அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து பொது. அப்படின்னா 4m² இன்ட்டு n³ ப்ளஸ் 16m⁴ n² மைனஸ் mn. இது 2mnங்கிறது எல்லாத்துக்கும் பொது தானுங்களா? அப்படின்னா தனித்தனியாக எழுதிக்கலாம். 4m² n³ பை 2mn ப்ளஸ் 16m⁴ n² 2mn மைனஸ் mn பை 2mn. இதுலேயும் நம்ம வந்து அடுக்குக்குறி ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறோம். என்ன ஃபார்முலா? x⁻m பை x⁻n சமம் x⁻m மைனஸ் n. அடிமான ரெண்டு ஒரே மாதிரி தான் அடுக்கில் கழிச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்பர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், 2 2 2 2 4. இங்கே எல்லாமே எதுவுமே இல்லைன்னா அடுக்கில் 1 இருக்கிறதா அர்த்தம். அப்படின்னா 2ல் 1 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு 1. இப்போ இங்கே 3ல் 1 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு 2. இங்கே கீழே எல்லாமே 1 ஆயிடுச்சு. அப்படின்னா நம்ம தேவையில்லை, மேலே இருக்கிற தொகுதியில் இருக்கிறது மட்டும் போட்டால் போதும். 2 இன்ட்டு எம்மின் அடுக்கு என்ன வரும்? 2 மைனஸ் 1 1. நம்ம போடாமையே விட்டுடலாம், தப்பு கிடையாது. அடுத்தது 3 மைனஸ் 1 நம்மளுக்கு 2 n². அடுத்தது ப்ளஸ். இங்கே பாருங்கள், 2 2 8 2 16. இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ அப்படின்னா 8. 4 மைனஸ் 1 என்ன வரும்? நம்மளுக்கு 3. எல்லாமே வந்து அடுக்குக்குறி ஃபார்முலா வச்சு தான் போடுறோம். அடுத்தது பாருங்கள், n அடுக்கு 2 n அடுக்கு 1. 2ல் 1 போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்? 1. அடுக்கு போட்டாலும் 1 தான், போலினாலும் 1 தான். மைனஸ். இங்கே பாருங்கள், இங்கே கெழு எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைனாலும் கெழு என்ன இருக்கிறதா அர்த்தம்? 1. இப்போ 1ஐயும் 2ஐயும் அடிக்க முடியாது. அதனால் 1/2 அப்படியே வச்சுக்கிறோம். பாருங்கள், m கேன்சல் ஆயிரும், n கேன்சல் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து கழித்தல் போட்டிங்கனாலும் இங்கே 1 இங்கே 1.
அப்படின்னா 1 1 0. அப்படின்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னது, அடுக்கில் 0 வந்ததுன்னா மதிப்பு 1. இங்கே கீழே ABCD என்ன வேணால் இருக்கலாம், அடுக்கில் 0 வந்ததுன்னா அதனுடைய மதிப்பு 1. 1 வந்துச்சுன்னா 1ஓட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதே நம்பருங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. ஸோ இதுதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர். தேங்க்யூ.